அனைவருக்கும் வினோத் யோகியின் மனமார்ந்த வணக்கங்கள். இன்றைய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கலியுகத்தில் கொரோனா. கலியுகத்தில் கலியுகம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுங்க. யுகங்கள் 4 அப்படின்னு சொல்லுவாங்க. யுகங்கள் 4ல் சாத்ரேதா துரோபதை கலியுகம். இப்போ இருக்கக்கூடிய யுகம் கலியுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய யுகம் கலியுகம். அதனால தான் களி முத்திடுச்சுடா, இந்த மாதிரி பண்ணுறீங்க, இது மாதிரி தப்பு பண்ணுறீங்களே அப்படின்னு அடிக்கடி நம்ம பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். காரணம் என்ன அப்படின்னாக்கா, தொழில் வளர்ச்சி அதிகமாகிடுச்சு, தொழில்நுட்ப வளர்ச்சிகள் அதிகமாகிடுச்சு. அதனால தான் களி முத்திடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் களி முத்திட்டாலும் இன்றைக்கி இருக்க சூழ்நிலைக்கு இப்போது பழையதை நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். உதாரணத்துக்கு யோகா, ஆயுர்வேதா, சித்தா இதை போல் மீட்டெடுக்கிறோம். இயற்கை சார்ந்த விஷயங்களை மீட்டெடுக்கிறோம். பழையதை இன்றைக்கி நம்ம புதுசாக பார்க்குறோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருக்கு. கலியுகம் வந்தாக்கா உலகம் அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. கலியுகத்துடைய என்ன அப்படின்னாக்கா, குதிரை உருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணருடைய குதிரை உருவம் தான் கலியுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. கலியுகத்தில் நம்ம என்னென்னலாம் சந்திக்கிறோம் அப்படின்றத இப்போ நடைமுறையில் பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா, இயற்கை வகையில் இப்போ என்ன பண்ணோம், கை கழுவுறதுலேருந்து, முகம் அலம்புறதுலேருந்து, கால் கழுவுறதுலேருந்து, ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம இப்போ படிப்படியாக ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். இதில் என்ன அப்படின்னாக்கா, ஒரு சமீப காலம், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு, இடர்பட்ட காலத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னாக்கா, மாணவர்கள், அதாவது ஸ்டூடெண்ட்டோடைய மனநிலைகள்லாம் மாறி இருந்தது. நிறைய தீய பழக்க வழக்கங்களுக்கு மாணவர்கள் உட்கொள்ளப்பட்டாங்க. நிறைய போதைப் பொருளுக்கு அடிமையானாங்க. இப்போ இந்த லாக்டவுன் அப்படின்றத கொண்டு இப்போ எல்லாத்தையுமே ஸ்டேபிள் பண்ணி நிறுத்திருக்காங்கன்னு வச்சுங்களேன். அரசாங்கம் இப்போ மது விற்கலாம் அப்படின்னு ஒரு குழப்பத்தில், ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஆனால் இதில் என்ன நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னாக்கா, இப்போ இருக்க காலகட்டத்தில் நல்ல வழியில் நடந்தால் நீங்கள் சீக்கிரமாக பணங்களை சம்பாதிக்க முடியாது. தீய வழியில் போனால் தான் பணம் சம்பாதிக்க முடியும்னு வச்சிங்களா. இப்போ நல்ல வழியில் போயிட்டு பெரிய வசதி படைக்கணும் அப்படின்னாக்கா, இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு அது முடியாத காரியம். அதனால தான் என்ன பண்ணுறாங்க, மற்றவங்களாம் சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றது தவறான பாதைகளை வழிநடத்துகிறாங்க. இது என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, இந்த கலியுகம் தீய பழக்க வழக்கங்களுக்கான ஒரு உலகமாக மாறிவிட்டது. இதை நம்ம மாற்றணும் அப்படின்னாக்கா, ஆரம்ப கட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குழந்தைங்களுடைய மனநிலைகளை நீங்கள் மாற்றணும். அப்படி மாற்றினா தான் இந்த சமுதாயத்தை ஒழுங்கான சமுதாயமாக கொண்டு வர முடியும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த ஊரடங்கு அப்படின்னு வரும்போது இப்போ இயற்கை நல்ல அழகாக இருக்குது. பட்சிகள், பறவைகள்லாம் இன்றைக்கி சுகமாக வாழுது. இயற்கையில் இருக்கக்கூடிய ஓசோன் படலங்கள் கூட ஓட்டை அடைந்து விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி இயற்கையில் காற்று நல்லா இருக்குது அப்படின்னாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா, சமீபமாக எப்படி கொரோனா நம்ம கட்டுப்படுத்தணும் அப்படின்னு பார்க்கும்போது, இயற்கையோடு ஒன்றி வாழுங்க, நல்ல விஷயங்களை செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சமூகமாக டெல்லியோடைய முதலமைச்சர் கெஜ்ரிவால் என்ன சொன்னார்னா, நோயோடு பழகி வாழ கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் முக்கியமான உண்மையே சொல்ல போனால். ஏன் அவர் சொன்னதை நான் இந்த இடத்துல முன்வைக்கிறேன் அப்படின்னாக்கா, இதுக்கு முன்னாடி நிறைய நோய்கள் வந்திருக்கு. அந்த நோய்கள் கூட நம்ம ஒன்றி வாழ கற்றுக்கிட்டோம். உதாரணத்துக்கு இந்த டெங்கு, மலேரியாலாம் பார்த்துக்கோன்னா, தினம் தினம் இது கொசு உற்பத்தி ஆகுது, கொசு மக்களை கடிச்சுன்னு தான் இருக்குது. ஆனால் அதுக்கு போல் நம்ம தகவமைச்சுக்கணும், நம்மளை வாழணும் அப்படின்றதுக்காக. முடிஞ்ச அளவுக்கு எப்படி நம்ம இயற்கையை மாசுபடாமல் பாதுகாக்கணும் அப்படின்றத நம்ம முன்வைக்கணும். அரசாங்கம் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, அனைவருக்கும் அந்த சுய ஒழுக்கம், அதாவது சுய ஒழுக்கம்ன்றதை நம்ம கொண்டு வரணும். அதே போல் செல்ஃப் அவேர்னஸ், அதாவது சுய விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். சுய விழிப்புணர்வை நீங்கள் மாஸ்க் போட்டுட்டால் மட்டும் சுய விழிப்புணர்வு இல்லை. தனி மனிதன் அவனுடைய வீட்டில் அவன் என்னென்னலாம் பயிற்சி பண்ணுறான் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணணும். அவனுக்கு இதை எடுத்து சொல்லணும். இந்த மாஸ்க் மட்டும் நீங்கள் அனுபவிச்சுட்டா போதுமா அப்படிலாம், அதெல்லாம் ஏற்றுக்கப்படாது. எப்படின்னா, இன்னும் இருக்க சூழ்நிலைக்கு இப்போ லாக்டவுன் பீரியட். இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னாக்கா, நச்சு காற்று, நச்சு புகை, நிறைய இண்டஸ்ட்ரீஸ் செக்டாரில் நிறைய புகை, தேவையில்லாத கரியமலை வாயுகளை இது பண்ணாங்க. நிறையா பைக்கு, நிறைய எல்லாமே காரு அதுன்னு போகும்போது நிறைய நச்சு காற்றை நம்ம சுவாசித்தோம். இதனாலே சென்ட்ரல் கவர்மெண்ட் க்ரீன் ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு கொண்டு மக்களுக்கு, ரூரல் இருக்க பீப்புளுக்கு எப்படி காற்று மாசுபடுது, நீர் எப்படி மாசுபடுதுன்றதுக்காக ஒரு கோர்ஸையே கண்டக்ட் பண்ணாங்க. ஆனால் இப்போ என்னன்னாக்கா, இந்த ஒரு லாக்டவுன் பீரியடில் இண்டஸ்ட்ரி ரன் ஆகல, பேருந்துகள் போல், மோட்டார் சைக்கிள் போல் எதுவுமே போகாத போது இப்போ நல்ல காற்று இருக்குது.
இந்த நல்ல காற்று வர சமயத்தில் நம்ம மாஸ்க்கை போட்டு நம்ம தடுத்தோம்னா இப்போ நம்ம நல்ல காற்று சுவாசிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பே இல்லை. புரியுதுங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம கெட்ட காற்றை சுவாசித்தோம், அன்னைக்கு வந்து மாஸ்க் போட சொல்லலை. இன்றைக்கி நல்ல காற்று வருது, ஆனால் இன்றைக்கி நம்ம மாஸ்க் போடுறோம். இதுதான் இயற்கையோட, இதுதான் கலியுகம், இதுதான் இயற்கையோட மாற்றங்கள். இயற்கை நம்மளை வந்து எப்படி அது கூட சேர்க்கவே விடல பாருங்கள், நல்ல காற்றை நம்ம சுவாசிக்கவே விடல பாருங்கள். அப்போது இந்த கலியுகம் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, நம்ம வந்து ஒரு நல்ல பாதையை தேடுறது கூட இந்த உலகம் நம்மளை கொண்டு வரல அப்படின்றது தான் இதில் சொல்ல முன் வைக்கிது. காரணம்னாக்கா இப்போ நீங்கள் இப்போ பாருங்கள், இப்போது ரேஷியோ பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல காற்று வந்து இப்போ இயற்கையில் இருக்குது. ஆனால் இந்த நல்ல காற்றை நம்மளால் சுவாசிக்க முடியாது. காரணம் அரசாங்கம் வந்து இது மாதிரி நீங்கள் கட்டாயம் வந்து முகக்கவசம் அணியணும் அப்படின்றத ஒரு கோட்பாடாக வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறதுக்கு முன் வைங்க. இந்த கொரோனா நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம் என்னன்னாக்கா, மூதாதையர்கள் சொல்லிக் கொடுத்த விஷயங்களை எடுத்துக்கிட்டு அதை வந்து பின்பற்றுங்க. அனைத்து மருத்துவமனையிலையும் இன்றைக்கி யோக கலையை வந்து இலவசமாக சொல்லித்தராங்க. தயவு செய்து அதை கேட்டு நீங்கள் நிறையா பயிற்சி கற்றுங்க. என்னடா யோகா மட்டும் வந்து உங்களை நல்வழிப்படுத்துமா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. ஆனால் யோகம் வந்து வழி நடத்தும், உங்களை வந்து நல்ல வழி நடத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். அது என்னோடய நண்பர்களுக்கு தெரியும். சிலவங்களோட மாற்றங்கள் எப்படி மாறப்பட்டிருக்கு அப்படின்றது தெரியும். நீங்கள் இறை சார்ந்த விஷயங்களை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது அவங்களுடைய ஒழுக்க நெறிகள் வந்து சரியாக இருக்கும். அதனால் இறை நெறி வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் யோகா கலைக்கு போனால் தான் இறை நெறி கொண்டு வர முடியும். இறைநெறி கொண்டு வந்தீங்கன்னாக்கா உங்களோட தனி மனித ஒழுக்கத்தை நீங்கள் கடைப்பிடிக்கலாம். தனி மனித ஒழுக்கத்தை கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களோட உடலை வந்து நீங்கள் சுத்தம் பண்ணுறதுக்கு, தூய்மை பண்ணுறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தலாம். இது வந்து யோகா கலையில் கண்டிப்பாக முடியும். நீங்களும் முயற்சிங்க. இந்த கலியுகம் நமக்கு கற்றுக் கொடுத்த பாதத்தை பாருங்கள். இயற்கை இன்றைக்கி நல்லா அழகாக இருக்கும் பொழுதும் நம்மளை வந்து அது கூட இணைய விட மாட்டேன்றது தான் முக்கியமான குறிக்கோளாக இருக்குது. இயற்கையில் இன்றைக்கி நல்ல மாசுபாடு இல்லாத காற்று, அழகான காற்று இருக்குது. ஆனால் நம்ம அதை சுவாசிக்கிறதுக்கு நம்மளை வந்து இந்த இறை, அதாவது மேலே இருக்கக்கூடிய இயற்கை நம்மளை கிட்ட விடலை. காரணம்னாக்கா நம்ம அதில் சுவாசித்து நம்ம ஒரு மாசுபாடை ஏற்படுத்திடுமோன்றதுனால அது நம்மளை அவாய்ட் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இப்போ நம்மளே என்ன பண்ணுறோம், மாஸ்க் அணிவிச்சு நல்ல காற்றை சுவாசிக்காமல் உஷ்ணமான காற்றையே சுவாசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுது. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்ல பயிற்சி வீட்டிலே இருந்து மூச்சு பயிற்சி பண்ணி உங்களுடைய உடலை வந்து நல்லா அழகாக வச்சுங்க. கலியுகம் கற்றுக் கொடுத்த பாடம், கலியுகத்தில் நம்ம என்னென்னலாம் கற்றுக்கணும் அப்படின்றத நீங்கள் முயற்சி பண்ணி நல்லதை செய்யுங்க, நல்லதை மட்டும் நினைங்க, இயற்கையோடு ஒன்றி வாழுங்க, நீர்நிலைகளை காப்பாற்றுங்க, மரம் செடி கொடிகளை வச்சு வாழ்க்கையை அடுத்து வர தலைமுறைகளுக்கு அதை கொண்டு செல்லுங்க. ஸோ இதை ஒரு பதிவேற்றமாக நான் கொடுக்கணும்னு காரணம்னாக்கா, இன்றைக்கி நல்ல காற்று வருது, ஆனால் நம்ம அதை மாஸ்க் போட்டு முகக்கவசம் போட்டு தடுக்கிறோம் அப்படின்றனால தான் இதை நான் கொடுக்குறேன். இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் வீட்டிலே நிறைய மூச்சு பயிற்சியை, நிறைய டிவி அதெல்லாம் கொடுக்குறாங்க. நீங்கள் அதை பார்த்து மூச்சு பயிற்சி பண்ணி உங்கள் உடலை நீங்கள் நல்லா பாதுகாப்பான ஒரு நிலையில் வைத்துக்கொள்ளுங்கள். அதாவது குதிரை பயிற்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூச்சு பயிற்சி, குதிரைன்னு சொல்லக்கூடிய உங்களுடைய மூச்சு பிராண காற்றை அழகாக நீங்கள் சுவாசிக்கலாம். ஸோ இதுதான் கொரோனாவில் சொன்ன போல் நோயோடு நீங்கள் பழக கற்றுக்குங்க, நோயோடு நீங்கள் வாழ பழகிக்கணும். எப்படி பழகினா நல்ல உணவுகளை உட்கொண்டு நல்ல முறையில் நல்ல வாழ்க்கையை வாழறதுக்கு நம்ம பழகிக்கணும். எந்த ஒரு நோய் நம்மளை வந்து அண்டாத அளவுக்கு எதிர்ப்பு சக்தி உள்ள உணவுப் பொருட்களை நீங்கள் சாப்பிட கற்றுங்க. அதிகமான காய்கறிகள், அதை மீன், இறைச்சியில் மீன்லாம் வந்து நல்லா எடுத்துங்க. அவங்க உடலுக்கு ஏற்றாப்போ நீங்கள் உணவு உட்கொள்ளுங்க. வாரத்தில் ஒரு முறை வாமன தௌத்தின்றதை செஞ்சுருங்க. கிரியா யோகாவில் செஞ்சிங்கனாக்கா வயிறு சுத்தமாகும். இல்லை மாதத்தில் ஒரு முறை செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சிங்கன்னா உங்களுடைய உடல் வந்து எந்த ஒரு நோய் இல்லாமல் நீங்கள் நோயை எதிர்த்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை நீங்கள் படைக்கலாம். ஸோ வாழ்க யோகம், சமத்துவமே யோக உச்சத்து. கொரோனாவோடு நம்ம எப்படி வாழறன்றதை நீங்களே கற்றுக்குங்க. நன்றி.